physical. வணக்கம், வெல்கம் பேக் டு FF கேமிங் தமிழன் சேனல். இந்த சேனல் இன்னைக்கு நம்ம என்ன பார்த்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னா, கிளாஸ் கோட் ரேங்க்டு மேட்ச். நம்ம ஹீரோயிக் ரேங்க் புஷிங் போன தடவை ஹீரோயிக் ரேங்க் புஷிங் பண்ணுறப்ப வீடியோ எதுவும் எடுக்கல. இந்த தடவை ஹீரோயிக் ரேங்க் புஷ் பண்ணுறப்ப எடுப்போம், கன்ஃபார்ம் எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எப்பயும் போல் விளாண்டுட்டு இருக்கோம். அந்த சைடு சார்னு ஏறி போய் அடி வாங்கிட்டு இருக்கான். மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள அடி வாங்குற? டே ஃபர்ஸ்ட் பிளட், டே கைப்புள்ள நம்மள அட சண்டால படுவு பாவிகளா. டே நான் போனா மட்டும் அடிக்கிறேன், அப்பல இருந்து ஒருத்தர் நின்று அடிச்சிட்டு இருக்கான். அவன் மேலாம் ஒரு அடி கூட விழுவாதே, கொடுத்து விட்டாங்க மாப்பிள்ள. போய் செத்துறியானா அவன் சொல்றப்ப, டே மாப்புல கும்புற வச்சு கும்முலே குத்திட்டாங்க மாப்பிள்ள. வா மாப்பிள்ள வா மாப்பிள்ள. டே மாமா அங்க மேல இருந்து சுடுறா மாமா. டே போட டே மயிறு வந்து தொலை. டே எங்கடா அவன் சண்டாளி போய் ஹீரோய்க்கு பிளேயர் போறான். டே எங்க சுஜித் பையலா? டே என்னையா அது, நம்மளுக்கு ஒரு கில்லு கூட கொடுக்க மாட்டாங்களா விளங்காம போனவங்க? டே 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 கொடுத்துருடா. அட பண்டால படுவா பயிலுடா. டே என்னடா டே இப்படி பண்றீங்க, போங்கடா. ஒரு கில்லு கூட விட மாட்டேங்கிறீங்க அப்படின்னா மைத்துக்கடா டே கூட்டிட்டு வந்தீங்க அப்படின்னு கேட்கலாம். அதுக்கு அவங்க என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பொட்டா மயிறு அப்படின்ட்டுருவாங்க. இது தேவையில்லாத வேலை. அங்கிட்டு பூரா நம்ம மட்டும்தான் என்னது ஐயோ பிளாட்டினம் போற அட்டச்சவா. இன்னைக்கு வாக்கு வேற சுத்துன்னு சுத்துதே, கர்மம் பிடிச்சது. பிளாட்டினம் போரு. இந்த பிளாக்கின் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பிளாக்கின் ஏறும் ஒரே ஒரு குளோவால் கொடுத்துருக்கு. ஏன் 2 குளோவால் கொடுத்தா நான் குறைஞ்சா போயிடுவேன். ஏகே சொல்லு என்ன வலிது ப்ரோ. இது ஒரே ஒரு டிஸ்அட்வான்டேஜ், அந்த குளோவால் ஒன்று கொடுத்துச்சுன்னா அதுக்கப்புறம் குளோவால் ஒன்று டவுன்லோட் ஆகாமல் போயிடும். குளோவால் கீழே ஓடுற வரை டவுன்லோட் ஆகாமல் இருக்குதுச்சு, அதுதான் பிரச்சனை. அடா MP5 ஸ்கின் வைக்கலையா? அடடா செவ்வாழை எங்க செவ்வாழை, நீ ஒன் டேப் படிக்கிறேன்னு சொல்லுவோம் ஒரு மயிரிங்கானா சுஜித்து அப்படிம்பே. அப்படியே ஒன் டேப் அடிச்சுட்டு இருக்கிறேன்டா அப்படிம்பியா. இல்லைன்னா என்ன ப்ரோ போ ப்ரோ ஜெயா ப்ரோ அதெல்லாம் அடிம்பியா. கில்லர் ப்ரோ என்ன ப்ரோ அப்படிம்பியா. இது யாரும் பிக்காச்சூண்டு கிடக்குது கரும்பு முடிச்ச அளவு. மாப்பிள்ள மேலே ஒருத்தன் மேலே கொட்டிட்டு இருக்கான் மாப்பிள்ள. இப்போ பாருங்க தரமான சம்பவம். இப்போ நடக்கும் போனோடனே சாத்தி விட்டுருவேன். அவனை எங்கிட்டு இருப்பானே தெரியாது. சிக்குவான் ஒருத்தனால சிக்குவாங்க. ஒருத்தன் சிக்குவான் பாருங்க. இப்போ காண விட்டி அதுக்குள்ள. ஐயோ நான் தான் டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சோ. சிக்கனா பாத்தியா சிக்கிட்டியா கைப்புள். டே நவுந்து போடா வழிய விட்டு. ரசடிகள் ஆஹா மாப்பிள்ள ஒருத்தன் கொட்டிக்கிட்டு இருக்கான் மாப்பிள்ள. புடிச்சு கொட்டு மாப்பிள்ள. அடடா போடுற மாப்பிள்ள. அடடா அருமடா ஹெட் ஷாட் போட்டு தரமான செஞ்சு விட்டோம். மாப்பிள்ள என்ன மாப்பிள்ள ஓசிக்கல அடிச்சுட்டேன். மாப்பிள்ள நீ தானே ஏறி போக சொன்ன அப்படின்னு நம்ம சொன்னா அவன் இருந்துட்டேன். ஏறி போக சொன்னா நீ கில் அடிப்பியா? கேட்குறேன் நாக்கு வச்சு மட்டும் கில் எடுத்து விட்றான்னு. அட்ட போட்டாமான்னு அப்படின்ட்டு விட்டாச்சு. இங்கே வந்து பார்த்தா ஒரே ஒரு நாய் நல்லா நாய் சுற்றிட்டு இருந்துச்சு, அதையும் சுஜித் அடிச்சிருச்சு. இந்த இடம் தான் நம்மள 2 கில்லு அடிக்க விட்டுருக்காங்கப்பா. போனதுக்கு ஒரு கில்லர் MVP. அவங்க என்ன சொன்னாங்க, அட்டை இவனை விட்டது தப்பா போச்சே, இவனை ஏறவே விடக்கூடாது இனிமேல் அப்படின்னாங்க. நான் பார்க்குற விடு ஆண்டவே படத்தா என்கிட்ட கொடுத்தா அனுபவி ராஜான்னு அடிவிச்சான்னு 2 குளோவால் 3 குளோவால் எடுத்துட்டேன்னா அப்படியே ஒரு குளோவால் கொடுத்துச்சுல. 2 குளோவால் 2 கிரானட்டு அப்புறம் level 2 வெஸ்ட்டு level 2 ஹெல்மெட்டு அப்புறம் டெசர்டிகில் இருக்கல லாங் ரேஞ்சுக்கு. எப்படி இருந்தாலும் நம்ம லாங் ரேஞ்சில் பிடிச்சி கொட்ட மாட்டான், ஷார்ட் ரேஞ்சில் தான் கொட்டுவோம் பிடிச்சிக்கிட்டு. பார்த்தீங்கன்னா திருப்பி எடுக்கிறது உங்களுக்கு காட்டுறேன் பார்த்துங்க. இந்தா level 2 ஹெல்மெட் level 2 வெஸ்ட்டு கிரானட் 2. அங்கே வந்து நீங்கள் கிரானைட் எப்படா 3 இருக்குது, 3 எடுத்து நீங்கள் கட்டி எப்படா 2 சொல்லுவீங்க. நான் 2 தான் ஏற்கனவே அது பிளாக் அண்ட் ஒன்று குடிச்சல, அது என்ன போடவே இல்லைல்ல அது. ஷார்ட் இருந்தாலும் நான் பிடிச்சிக்கிட்டு எதுவும் கழட்ட மாட்டான். நம்ம கும்பரை வச்சு குத்திக்கிட்டு டே என்னடா அவங்க பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க போங்கடா அப்படின்ட்டு அவன் சொன்னேன். டே அந்த AK வச்சு எனக்கு கொடுத்து விளாடாரு. இந்த வந்து எடுத்துக்கினேன். டே இருறா போட்டுக்கிட தோந்துடாரா எனிமிங்கன்னு வந்துடுவான்டா வாடாடா அப்படின்னு. அப்புறம் தான் வரான். என்ன பண்ணுறது போ. இந்த சுஜித் பையன் மேலே ஏறிட்டான். இப்போ பாருங்க நான் போய் இடையில கொட்டு வாங்கிக்குவேன்னு நினைக்கிறேன். இது பங்கமாக பஞ்சு விட்ருவாங்க, நல்லா செஞ்சு விட்ருவாங்க. வராங்க மாப்பிள்ள ஓடு மாப்பிள்ள. டே வராண்டா சுஜித்து தாவுடா அப்படின்னு. இவன் தாய் போயிட்டான் சுஜித்து. அடப்பாவி சண்டால படுவாவி பாயிலா எல்லாம் போயிட்டீங்களாடா. அப்போ நான் மட்டும்தான் மாட்டினேன்னா வந்துட்டான். அடடா ஓடுறாடே ஓடுறா. நம்மளுக்கு மட்டும் வரவங்களாம் தரமான செஞ்சு விட்டு போகிறாங்களே. மாப்பிள்ள படுத்தாச்சு பாப்போமா. அன்னைக்கு காலில் கையில் கூட உழுவுறனே விட்டுட்டு போயிருங்கண்ணே. தாவுடா செவ்வாழா கிரானைட்டை போட்டான்டா மாப்பிள்ள. தாவிட்டேன்னா இப்போ போவேன் பாருங்க. மூட்டு கீழே இருந்துக்கலாம்ல போவேன்.
நல்ல டேமேஜ்ன்ட்டு போவேன். மாப்பிள்ள அப்போ செம்ம டேமேஜ் மாப்பிள்ள. ஐயோ எப்டன்னு வச்சு வாயிலே கொடுத்துட்டானே. டே மாப்பிள்ள வாங்கடா அப்படின்னு சுஜித். அண்ணே நான் மேல இருக்கேனே. சரணே டே அங்க வந்து மூலையில் இருக்கட்டாராடு. ஏக்கே வாய்ப்புல ராஜா அப்படிங்குது. என்னடா எல்லாம் இப்படி சொல்றீங்க, விளங்கவே மாட்டேங்கிறா பாரு. ஏக்கே அங்க இருக்கேன்னு சொல்லி போட்டு கில் அடிச்சுட்டு இருக்குது. ஆளை மண்டையும் பாரு. சரணு பாரு. இவன் அதுக்கு மேல டே மாப்பிள்ள நான் அங்க இருந்தேன் ஒரே இதாக இருந்தேன் அப்படின்னு போடு. எனிமிதான் மாப்பிள்ள, கையில சிக்கனமா தான் எனிமிதான் மாப்பிள்ள. அடிச்சுட்டு இருக்கு மாப்பிள்ள, புடிங்கிட்டு இருக்கேன். சும்மா நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த சுஜித் நாய் செத்துருச்சு, மேலேயே போட்டு தட்டாங்க. அவன் ஒருத்தந்தான் கரெக்டாக சொல்லிக்க. கிளர் ப்ரோ நான் மேலே இருந்து செத்து போயிட்டேன் அப்படின்ட்டு சொல்லி முடிஞ்சு. அடுத்து புல்லட் இல்லையா அந்த ஏகேனன்ட்ட போடும். வாங்க பாருங்க நாக்கு போடு நாக்கு சோழி முடிஞ்சு. அவ்வளோதான். தரமான செய்ய செஞ்சு விடுறாங்க பழம் பிள்ளைகளை வச்சுட்டு. MP5 டசடிகளு எல்லாத்தையும் எடுத்தாச்சு. அப்பயும் போல வெஸ்ட்டு ஒரு மயிரும் போடல. ஓகே ஓகே மூவஞ்சா வேலை இனி காலே என்னடா பாட்டுலாம் பாடுறே. எங்கெங்கே பண்ணுறது அந்த டிஜே மிக்ஸ் சாங் கேட்டேன். சிங்சான் பாடுற மாதிரி சூப்பராக ஆச்சுங்க. அதான் எனக்கு அப்படியே பிடிச்சி போச்சு. அடுத்து ரூம் மேட்ச் வந்து நான் போடுவேன். ரூம் மேட்ச் யாராச்சும் இந்த அடுத்த ரூம் கார்டில் வரப்போ ரூம் மேட்ச் போடுவேன். இந்த ரூம் கார்டு நான் கில்டு மாறிட்டேன். பாருங்க 50 போச்சா. 67 இத்தனை 67 போச்சு. அவன் சரண் அடிச்சுட்டு போயிட்டாங்க. யாடா பாவி சண்டால நாய்களா. ஓசிக்கில் அடிக்கிறவங்களா அடிக்கிறீங்களே. பார்த்தீங்கன்னா 9++ சுருன்னு ஏறுது. பங்காளி 9++ போயிடுச்சு அப்படின்னு கேட்க மாட்டேன்ட்டாங்களே. 9++ எப்படி ப்ரோ உனக்கு மட்டும் 9? இவன் சுஜித்துக்கு தெரியும். அவன் என்னை விஸ்பெக்ட் பண்ணி பார்த்தப்ப 9++ போயிருக்கு. போட்டா சுக்கே முக்கே மூவஜா வேலையா மாப்பிள்ள கிரானட்டை போட்டா நீ செத்த அப்படின்ட்டு ஓடிட்டேன். ஐயோ கையில் வச்சுக்கிற தோலை உரிச்சு கையை உப்பு கட்டை போட்டுருவாங்க. ஓடு அப்படியே வந்தாச்சுங்கிட்டு. இங்கிட்டு டேரக்டாக ஏறுறேன். இது ஏறக்கூடாது ப்ரோ, அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க. நம்மளால் கில் அடிச்சிட்டாரு. அடடடா ஒச்சேஸ்திரா பாடி எல்லாம் கில் அடிக்கிறீங்க. எனக்கு மட்டும் ஒரு கிலோ கூட. அடடடா யாரு சாமி இவன் எங்க இருந்த சாமி வந்தியா? அவட்ட சண்டால போடுவா. வேக்கே அடியக்கே போட்டாங்க. இதோட ஆய தொலைஞ்சிருச்சுடா. அட மயிராண்டி இதோட ஆய தொலைஞ்சிருச்சுன்னா அப்பயே போட்டுருக்கலாம்லடா அப்படின்னு கேட்கல. செத்துச்சு. எடுத்து MP40 இப்படிதான் இந்த ஸ்கின் இருக்குது பிடிச்சி கொளுத்தி விட்றலாம்டா அப்படின்னு கேட்கல இவங்க. மாமா பாரு மாப்பிளா இந்த கன் ஸ்கின் போதும்லாம்ல போட்டு தாக்கிடலாம்ல. வேணா விடு தரமாக செஞ்சு விட்றலாம் அப்படின்ட்டு விட்டாங்க. சரி விடு அப்படின்ட்டு ஓடி உழைக்கணும் அப்படின்னு சரணு டே போடாம இரு அப்படின்ட்டான். நான் அப்படியே நிற்கிறீங்க 2 பேரும் பாட்டாடா நீங்கள். டே இல்லைடா வாங்கிட்டு இருந்தேன்டா பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னா. அட போடா டே நீங்கள் ஒன்று கைஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறையா பேர் பார்க்குறீங்க நான் சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலை ஒரு நல்ல நிலைமைக்கு நீங்கள் தான் கொண்டாடணும் கைஸ். சரண் டே இன்சைடு வாடா அப்படின்ட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் கூட பண்ண வேணாம் எனக்கு. நீங்கள் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணால் போதும். அதே மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணுறனால தான் எனக்கு சப்ஸ்கிரைபர் ஏறும். மாப்பிள்ள நான் ஒரு கிராண்ட் போட்டேன் 2வது கிராண்ட் எடுத்து வைக்கிறதுட்டா மாப்பிள்ள ஓடு அப்படின்னு ஒடியாந்துச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். உங்கள் சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் என்னால் வந்து அடுத்தடுத்த வீடியோ எனக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா அடுத்தடுத்த வீடியோ நான் போடணும்னு நினச்சா எனக்கு உங்கள் சப்ஸ்கிரைப் லைக் அதனால தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்குது. ஒருத்தரை நாக்கு வச்சுட்டேன் மாப்பிள்ள ஒருத்தர் நாக்கு வச்சுட்டேன் போடுற மாப்பிள்ள போட்டாங்களா மாப்பிள்ள அப்படின்ட்டான். சரி ப்ளீஸ் கைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸில் சொல்லி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். அவ்வளோதான். வேறு எதுவும் உங்கள் வீட்டை நான் எதிர்பார்க்கல கைஸ். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள் அவ்வளோதான். எனக்கு அதான் சந்தோஷம். சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். நம்மளுக்கு ஒரு கெத்தா எங்களுக்கும் சப்ஸ்கிரைபர் இருக்காங்கடா நானும் பண்ணுவேன்டா அப்படின்னு பண்ணுவோம். இனிமேல் நம்ம வந்து விளையாடுவது வாய்ஸ் பேசுகிறது இனிமேல் வேறு மாதிரி வேறு லெவலில் பண்ணலாம். ஏன்னா அப்படியே சப்ஸ்கிரைபர் ஏற தான் நம்மளுக்கு கொஞ்சமாச்சு அந்த இது வரும். அப்போ தான் நம்மளால் எல்லாமே பண்ண முடியும். பார்த்தா இங்கே மாமா கொட்டிட்டான். அண்ணே டே தம்பி டே கொட்டிட்டாடா அப்படின்னா எங்கடா இருக்குது கொட்டாடே சண்டால பாவி போட்டோம்ல. ஓகே கைஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை தான் நான் எப்பயும் சொல்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அடுத்து நம்ம இன்ட்ரோஸ் எல்லாமே ரெடி பண்ணி நாங்கள் ஒரு அளவு இன்ட்ரோ என்னால் ரெடி பண்ண முடியும் ரெடி பண்ணுவேன். இதுக்கப்புறம் என்னால் ரெடி பண்ண முடியாது. அந்த ஒரே லோகோ தான் வரும்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து கைஸ் உங்களுக்கு வந்து ரூம் மேட்ச் ஃபன் மேட்ச் வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நிறையா சப்ஸ்கிரைபர் ஏற்ற சொல்லுங்கள் கைஸ்.
லைக் அண்ட் ஷேர். லைக் கூட பண்ண தேவையில்லை எனக்கு, ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு ஷேர் பண்ணி நிறையா பேர் சப்போர்ட் பண்ண சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் வரும். நிறையா சப்ஸ்கிரைபர் வந்தால் தான் நிறையா பேர்த்துக்கு நோட்டிஃபிகேஷன் போகும். சரி கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் மேட்ச் 3 vs 2 இப்படி போயிட்டுருக்கு. நான் என்ன நினச்சேன், டே மாப்பிள்ளை எல்லாம் அங்கிட்டு போயிட்டீங்களா, டே நான் சைடு அந்த சைடு போகிறேன்டா, நான் செத்துருவேன்டா அப்படின்னு. நீ செத்துருவேன், எப்படி இருந்தாலும் அங்கிட்ட எனிமே வரையானியா. டே பாருங்க, வாங்குவேன், பின்னாடி வாங்குவேன். போட்டானா பொட்டனீட போடுவானே. ஐயோ 3 கிலோவில் போட்டனா, அங்கே பதட்டத்தில் போட்டேன். என்னடா குத்தி நிற்கிற, ஓடி தொழடா, அளவுக்கு போடச்சு. பங்கு போட்டா உங்களை ஐயோ பங்கு சரியான டேமேஜ் பங்கு, வாங்க பங்கு அப்படின்னு. டிட்டே வரண்டாயிடுறா அப்படின்னா போடு இக்கப்பை சில நாள் முக்கே முவஞ்சவளே இனி காலே அண்ணா போட்டானா ஆனா வானா அப்படின்னு வரல. நான் எனிமே அடிச்சுட்டா தலையிலா தான் குதிப்பேன் அப்படின்னா. சரி போ டே சுஜித் வா அப்படின்னு சுஜித் வரேன்ட்டு போனேன். இரு வர கிளறு அதுக்குள்ளே ஜெயிச்சிருச்சு. ஏக்கேன்னு போய் வந்துட்டேன் வீரா எங்கள் வாழ் பார்க்கும் குருவாரா வீரா. ஓகே காய்ஸ், இதோட நம்ம சேனலில் வீடியோ முடிவுக்கு வரும். அடுத்த வீடியோவில் வந்து உங்களை சந்திப்பது FF கேமிங் தமிழன். பை பாய்.